பீஸுக்கு 200 300 மார்ஜினுக்கே பொருள் நாங்கள் விற்றுட்ருக்கோம். யாரும் இந்த ரேட்டு கொடுக்குறது இல்லை. பொருள் எல்லாமே ரேட்டு கம்மி தான் என் கடைக்கிட்ட. ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், ஸ்டெபிலைசராக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், எல்லாமே ரேட்டு கம்மி தான். எல்ஜி இருக்குது, சாம்சங் இருக்குது, ஐஏபி இருக்குது, ஃப்ரண்ட் லோடு. இதுவும் வந்து நாங்கள் உங்களுக்கு 20-25% டிஸ்கவுண்ட்டில் இது கொடுக்குறோம். பக்கலா பொருளுமே டிஸ்கவுண்ட் தான். எல்லாமே டிஸ்கவுண்ட் தான். 16,500 கொடுக்கலாம். 43 ஆண்ட்ராய்டு. Take it easy, make it easy. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. ஃப்ரீ அட்வைஸ். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு D17 சேனல். D17 ஆஃபர்னா D17 எல்லாருக்குமே தெரியும். வெறும் ஆஃபர் பொருள்ஸ் தான் நம்ம போட்டுட்ருப்போம். லாஸ்ட்டாக ஒன் டைம் வந்து VSNல வந்து நம்ம எல்லா வீடியோஸும் எல்லா பொருளை பற்றி ரேட்டை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ். கஸ்டமர்ஸ் நல்லா ஃபோன் பண்ணுறாங்க, எந்த டைம் வரலான்னு கேட்குறாங்க, அந்த நேரத்தில் வந்து பார்க்குறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச பொருளை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஃபீட்பேக் நல்லா இருக்குது. இது வேணும், சிலது நம்மக்கிட்ட வந்து இந்த மாடல் இல்லை அப்படின்னாக்கா அதை நாங்கள் ப்ரொவைடும் பண்ணியிருக்கோம். ஸோ வேறு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட கால் பண்ணாங்க. ஸோ நம்ம பாய் சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்லாம் வந்து அவர் நம்பர்லாம் மிஸ் பண்ணியாச்சு. ஸ்கூல் ஃப்ரெண்ட்லாம் கால் பண்ணாங்க ஊர்லேருந்து. அவர் சொல்லி சந்தோஷப்பட்டார். ஸோ வீடியோ நல்லா ரீச் ஆகிருக்கு. கஸ்டமர்ஸ் ஃபீட்பேக் நல்லா இருக்குது. அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு கஸ்டமர் வந்து திருவான்மையூர்லேருந்து வந்தாங்க. வந்து நீங்கள் எப்படி இவ்வளோ விலை கம்மியாக தரீங்கன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு போனாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க வீடியோ எடுக்க முடியல. ஒரு சின்ன ஃபீட்பேக் கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். வீடியோ எடுக்கலான்னா கொஞ்சம் வேலை, யாருமே இல்லை. காலைல சீக்கிரம் வந்துட்டாங்க அவங்க. ஸோ காலையிலே வந்ததுனால ஒருத்தர் தான் இருந்தாங்க. அவங்க அட்டென்ட் பண்ணிவிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. அது எப்போ காலி ஆகிடுச்சு. லாஸ்ட்டு பார்த்த ஸ்டாக்லன்னா இங்கே ஒரு 5-6 பீஸ் ஏதாவது இருந்திருக்கும், அவ்வளோதான். இது எல்லாமே புது பீஸ் வந்திருக்கு. இன்னும் வந்துட்டுருக்கு, குடவுனில் இருக்குது. இது இன்றைக்கி ஃபுல்லாகவே நாங்கள் நேற்று நைட்டு லோடு வந்துடுச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், எல்லா குடவுனில் வந்து இங்கே கொண்டு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இங்கே நம்ம ஷாப் முன்னாடி வண்டி நிப்பாட்ட முடியாது. ஸோ குடவுனுக்கு போய்டும். குடவுனில் வந்து இங்கே ஒவ்வொரு சின்ன வண்டியில் வந்து இங்கே ஷிஃப்ட் ஆகிடும். புது ஸ்டாக் வந்தாச்சு. இப்போது உங்களுக்கு நல்ல ஆஃபர்ஸும் ஆல்ரெடி ஆஃபர் ஷாப் தான் நமக்கு. ஸோ என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, என்னென்ன புது ஸ்டாக்ஸ் இருக்குதுன்னு சொல்லி அண்ணன் வந்துட்டார். காலையிலேருந்து அவரும் ரொம்ப பிஸியாக இருந்தார். ஸோ அதை பற்றி நம்ம என்னென்ன அப்டேட் பார்த்துக்கலாம். நான் கொஞ்சம் வேறு வேலையாக கிளம்புறேன். இப்போது இவர் கண்டினியூ பண்ணுவார். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மக்கிட்ட ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. வாஷிங் மிஷின் நிறையா வந்திருக்கு. ஆமாம், ஃப்ரிட்ஜு வந்து நம்ம கஸ்டமர் எதிர்பார்க்குறத விட ரேட் ரொம்ப கம்மியாக நம்மளால் கொடுக்க முடியும். டபுள் டோர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ப்ரைஸ்லேருந்து 20% கம்மியாக வரும். ஆமாம், ஆன்லைன் ப்ரைஸ்லேருந்து ப்ளஸ் கம்பெனி வாரண்டியும் வந்துடும். இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29 வரும். ஆமாம், ஷோரூம் ரேட்டு. எங்கள் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 23க்குள்ளே தான் வரும். இது ஆமாம், 5,000 டிஃப்ரெண்ட் வரும். ப்ளஸ் கம்பெனி வாரண்டி உங்களுக்கு வந்துடும். ஆமாம், இதுக்கு 10 இயர்ஸ் கம்பெனி வாரண்டி. இதுக்கு 10 இயர்ஸ் கம்பெனி வாரண்டி. ஆமாம் ஆமாம். என்ன மாதிரி வாரண்டி இது? எல்லாமே இது வந்து கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. கரண்ட்டு கன்ஃபியூஷன் இருக்கும். இயர்லி கன்ஃபியூஷன் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு 243 தான் உங்களுக்கு டோட்டலாக. அதாவது 24 ஹவர்ஸ் ஆனில் இருந்ததுன்னா 1 இயருக்கே வந்து 243 யூனிட் தான் ஓடும் இது. ஆமாம், வேர்ல்ஃபுல் ஃப்ரிட்ஜு. ஆமாம், ஆல்ரெடி வீடியோவிலே இது நம்ம காமிச்சிருப்போம். ஸ்டாக் இருந்தது, இப்போ வந்திருக்கு இது. அப்புறம் வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ரியல்மி ஃபைபர் பாடி. எல்லாமே பார்த்தீங்கன்னா இரும்பில் தான் வரும். இது வந்து ஃபைபர் பாடி. இதில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோர் வந்து உங்களுக்கு ஹைட்ராலிக் டோர். ஹைட்ராலிக் டோர். ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே பொறுமையாக இறங்கும். இன்றைக்கி ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படி கடைக்கு போகிறாங்க அப்படின்னாக்கா 15லேருந்து 16க்கு மேலே தான் இருக்கும் நம்மக்கிட்ட ஒரு 10,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து 7.5 kg. ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து நான் 10,500 கொடுக்குறேன். ஆமாம், பாடி பார்த்தீங்கன்னா ஃபைபர் பாடி. இதில் அது வந்து 8 kg, 8 கிலோ. இது பார்த்தீங்கன்னா அதோட ஒரு 1,500 தான் எக்ஸ்ட்ரா வரும். 1,500 தான் எக்ஸ்ட்ரா வரும். ஆமாம், எல்லாமே பிராண்ட் நியூ தான். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பிலிப்ஸு சவுண்ட் பார். இது சவுண்ட் பாரு. இதுவும் உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் வரும். 30% டிஸ்கவுண்ட் வரும். கிரைண்டர் இருக்குது, மிக்ஸி இருக்குது, டிவி இருக்குது. 2,000லேருந்து ஸ்டார்டிங், 2,000 ரூபாயிலேருந்து இருக்குது. ஆமாம், பிராண்டட் தான், எல்லாமே பிராண்டட் தான். ப்ளஸ் கம்பெனி வாரண்டி வந்துடும் உங்களுக்கு. 2,000 ரூபாயிலேருந்து இருக்குது.
சோனி 5.1 சவுண்ட் பாரு. சோனி. ஓகே. இது உங்களுக்கு ஆன்லைன் ப்ரைஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு 20% இதுவும் டிஸ்கவுண்ட் ப்ளஸ் கம்பெனி வாரண்டியே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சவுண்ட் பார். ஆமாம் 60 வாட்ஸு. ஆமாம் இது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் விற்கிறோம். எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் ஜி நம்மக்கிட்ட. ஆமாம் நம்பி வந்து வாங்கலாம் ஜி. இது வந்து உங்களுக்கு ஒரு 3000 தான் வரும். 3000 தான். வாட்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ரேட்டு மாறும், அவ்வளோதான். ஆமாம் ஆனால் எல்லாமே நம்மக்கிட்ட 43 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா டிவி இருக்குது. இதுவும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்டு தான். இதுவும் பிராண்டடு ஸ்கைவாலு. இதெல்லாம் ஆன்லைனில் விற்கிறாங்க இந்த பொருள்லாம். ஆமாம் இது நமக்கு ஒரு 16500 கொடுக்கலாம் ஜி. 43 ஆண்ட்ராய்டு 16500. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இதோட ஒரு 2000 3000 அதிகமாக தான் இருக்கும். 2000 3000 அதிகமாக இருக்கும். 2000 பார்த்தீங்கன்னா டிசிஎல் கொடுக்கலாம். ஆமாம் கூகுள் டிவி டிசிஎல். வெளியில் பார்த்தீங்கன்னா ஷோரூம்லாம் பார்த்தீங்கன்னா 34,000 இன்றைக்கி விற்றுட்ருக்காங்க. அது வந்து நான் வந்து ஒரு 5000 கம்மி பண்ணி தரேன் நான். ஃப்ரெஷ் பேக்கிங்கு வித் வாரண்டி. அதேமாதிரி 43 வந்து டிசிஎல் பார்த்தீங்கன்னாக்கா 23 கொடுக்கலாம் ஆண்ட்ராய்டு. அதுலேயே ஆண்ட்ராய்ட்லேயே வந்து உங்களுக்கு 4K ப்ளஸ் அந்த கூகுள் வர்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வெளியில் மார்க்கெட்டில் கிடைக்கிற ரேட்லேருந்து ஒரு 4000 ரூபாய் 5000 நான் கம்மியாக தரேன். ஆமாம் ஆமாம் இண்டக்ஷன் ஸ்டவ் இப்போ ஸ்டாக் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 பர்னர். 4 பர்னர் பட்டர்ஃப்ளை. 4 பர்னர். இதுவும் டிஸ்கவுண்ட் ரேட்டு தான் நம்மக்கிட்ட. ஆமாம் இதுவும் டிஸ்கவுண்ட் தான். எல்லா பொருளுமே டிஸ்கவுண்ட் தான். எல்லாமே டிஸ்கவுண்ட் தான். ஏன்னா நம்ம கடைக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல்லாதப்பட்டவங்க தான் நம்மக்கிட்ட வந்து வாங்குவாங்க. அதனால வந்து அவங்க ஒரு வாட்டி வந்துட்டாங்க அப்படின்னா டவுட்டாக பார்ப்பாங்க. நம்ம ரேட்டு வந்து நீங்கள் விசாரிச்சுட்டு வந்துடுங்க. வந்தீங்கன்னா தான் டிஃப்ரெண்ட்டு தெரியும் அப்படின்ட்டு போயிட்டு கேட்டுட்டு வந்து மனசு திருப்தியாக வாங்கிட்டு போவாங்க. ஆமாம் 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 ஆன்லைனில் செக் பண்ணாலே 22 30 40 வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கும் சில ஒரு பொருளும். ஆமாம் அது நான் என்னால் கண்டிப்பாக அடித்து சொல்ல முடியும். ரேட்டு ஜாஸ்தியான பொருள் இருக்குது. அதுவும் டிஸ்கவுண்ட்டில் தானே விற்கிறோம். அதுவும் டிஸ்கவுண்ட்டில் தான் விற்கிறோம். இப்போ டபுள் டோர்லாம் வாங்குறாங்க. கடையில் வாங்குறதுக்கு நம்மக்கிட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 10,000லேருந்து 12,000 வரைக்கும் கம்மியாக இருக்கும் ஜி. ஆமாம் ஜி. மெயின் வந்து எங்களுக்கு வேல்ஃபுல் ஜி. வேல்ஃபுல் மெயினாக நாங்கள் பண்ணுறேன். ஃப்ரிட்ஜ் என்ன மாடலு அவங்க எந்த மாடல் சொன்னாலும் எங்களால் எடுத்து கொடுக்க முடியும். ரொம்ப சீப் ரேட்டு கொடுக்க முடியும். வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடு வந்துருக்கு ஜி. போன வாட்டி வந்து எல்லா கஸ்டமரும் நான் வீடியோ போட்டது பார்த்துட்டு ஃப்ரண்ட் லோடு இருக்கா சொல்லி நிறைய கஸ்டமர் எங்ககிட்ட கேட்டாங்க. அவங்களுக்காக இந்த வாட்டி எடுத்து வந்திருக்கோம் ஃப்ரண்ட் லோடு. ஆமாம் ஆமாம் இங்கே இருக்க போகிற இந்த ஸ்டாக்கு கீழே இருக்க எல்லாம் பேக்கிங் பீஸ் தான். மேலே வந்து எல்லாம் பேக்கிங் ஓப்பன் பண்ணி இது வச்சுருக்கோம். மேலே இருக்கலாம் டாப் லோடு. எல்ஜி இருக்குது, சாம்சங் இருக்குது, ஐஎப்பி இருக்குது ஃப்ரண்ட் லோடு. இதுவும் வந்து நாங்கள் உங்களுக்கு 20-25% டிஸ்கவுண்ட்டில் ஆன்லைன்லேருந்து இது கொடுக்குறோம். பக்கா பேக்கிங் எல்லாமே பாருங்கள். ப்ளஸ் வாரண்டியும் வந்துடும் உங்களுக்கு. ஸ்டாக் எல்லாமே இருக்குச்சு நம்மக்கிட்ட. ஏமா ஆமாம் கஸ்டமருக்கு என்ன பொருள் கேட்டாலும் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே ஸ்டாக் வச்சுருக்கோம். ஆமாம் இப்போ இப்போ இந்த சாட்டர்டே ப்ளஸ் மண்டேக்குள்ளே வரவங்க பார்த்தீங்கன்னா அவங்க என்ன மாடல் கேட்குறாங்களோ பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்றது நம்மளால சொல்ல முடியாது. ஆமாம் சில ஐட்டம்லாம் சேல் ஆகிட்டே இருக்குது இப்போது. ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சா போதும் ஜி. நான் எடுத்து கொடுப்பேன், கண்டிப்பாக எடுத்து கொடுப்பேன். கடையை பார்த்தீங்கன்னா பொருள் கம்மியாக விற்கணும், முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேடி நம்ம எங்கெங்கே ரேட்டு கம்மியாக இருக்கோ பார்த்து எடுத்துகிட்டு வரோம். ஓகேவா? நம்மக்கிட்ட இருக்கிற பொருளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேட்டு கம்மி தான். நம்பிக்கையாக நீங்கள் வந்து வாங்கலாம். பொருளும் தரமாக இருக்கும். ஓகேவா? இங்கே இருக்கிற பொருள் நான் எல்லாத்தையுமே டோட்டலாக இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே ரேட்டு கம்மி தான் என் கடைக்கிட்ட. ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், ஸ்டெபிலைசராக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், எல்லாமே ரேட்டு கம்மி தான். அதனால் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ சொல்லுங்கள். ஏன்னா எல்லாமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. ஒரு பொருள் ஒரு கடையில் போய் வாங்கும்போது கம்பல்சரி பேரம் பேசாம மக்கள் வாங்க மாட்டாங்க. ஓகேவா? நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா அந்த மன திருப்தியோட இந்த பொருள்லேயும் பேரம் பேசி தான் நான் பொருள் கொடுக்குறேன். ஆமாம் இதுலேயும் நான் விற்கிறது ரேட்டு கம்மிச்சு, இதுலேயும் பேரம் பேசி தான் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. மனசு திருப்தியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆமாம் அதனால் நீங்கள் வாங்க. நான் விற்கிறது டிஸ்கவுண்ட் ரேட்டு, நான் உங்களுக்கு இன்னமும் ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறேன். எங்களுக்கு அதிக மார்ஜின் வேணாம். எங்கள் பொருள் வந்து குவான்டிட்டியாக வெளியில் போனால் போதும். மந்த்லி இவ்வளோ பொருள் வெளியே போனால் போதும். பீஸுக்கு 200 300 மார்ஜினுக்கே பொருள் நாங்கள் விற்றுட்ருக்கோம். யாரும் இந்த ரேட்டு கொடுக்குறதில்ல. ஓகேவா? நீங்கள் கண்டிப்பாக நம்பி வாங்க. உங்களுக்கு எந்த பொருள் வேணும், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, டிவி எது வேணுமோ வாங்க.
நான் நம்பிக்கையாக உங்களுக்கு நான் ரேட்டு கம்மியாக கொடுத்து அனுப்புகிறேன், என்னால் முடியும். கிட்டே இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே பாருங்கள், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிவிட்டு எனக்கு இந்த பொருள் வேணும் டிஸ்கவுண்ட்டில் கொடுங்க கேளுங்க, உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நான் எடுத்து தரேன். ஊருவேளை சொத்துக்காக நம்ம உசுரா கேட்கிறாங்க ஐயா. ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு இல்லைன்னா சாமிக்கு.